வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வாட்ஸ் இன்செட், அதாவது ஒரு பொருளுக்குள்ளே என்னது இருக்குது, என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது அப்படின்னு அந்த தொடரில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ஆவலாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ நம்ம ஒரு காலத்தில் எல்லா தகவல்களையும் எழுதிட்டு இருந்தாங்க கைவச்சு. அப்படி வர தொழிற்புரட்சி சமயத்தில் டைப்ரைட்டர் கண்டுபிடிச்சாங்க. எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த டைப்ரைட்டர் எப்படி ஒர்க் ஆகுது, அதுக்குள்ளே என்னென்ன இருக்குது எல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி எல்லாருமே ஸ்மார்ட் ஃபோன், கம்ப்யூட்டரில் அப்படி ஈஸியாக டைப் பண்ணிட்டு போயிடுறோம். இந்த டைப்ரைட்டர் தான் ஒரு காலத்தில் ஜெராக்ஸ் மிஷின், அதுக்கு முன்னாடி வரதுக்கு முன்னாடிலாம் ஒவ்வொரு பேப்பராக டைப் பண்ணி தான் எல்லாமே காப்பி பண்ணாங்க. அதுக்குள்ளே இன்றைக்கி என்ன இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். இதுதான் டைப்ரைட்டர். இந்த பக்கம் தான் முன்ன பட்டன் எல்லாம் இருக்கும் பாருங்கள். இதுதான் ஹேண்டில். இப்போ இந்த டைப்ரைட்டருக்குள்ளே என்னதெல்லாம் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். இதில் கீழே ஒரு 2 இதுக்குள்ளே ஒரு கிளிப் இருக்கும். அதை ரிலீஸ் பண்ணும்போது இன்னும் ஒரு சிவப்பு கலரில் தெரியுதுல்ல, அது பக்கத்தில் ஒரு கிளிப் இருக்கும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் இப்போ நம்ம ஒரு கீ அமுக்கும்போது இப்படி தான் வந்து டைப் பண்ணும். இதில் இந்த ரிப்பனில் தான் இங்கே இருக்கும். இந்த ரிப்பன் வந்து இன்னொரு கம்பி இருக்குதுல்ல, இது மூலமாட்டு ஏதாவது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும் ரிப்பன். இப்போ இதை சுற்றி முடிஞ்சோடனே இப்போ பாருங்கள் எப்படின்னு. இந்த கம்பி இப்போ பாருங்க, கடைசிங்கிறது இங்கே மாறிடும். அடுத்ததாட்டு இங்கே சுற்ற முடியாது, அது தானாலே இங்கே சுற்ற ஆரம்பிக்கும். இப்போ அங்கே சுற்ற ட்ரை பண்ணால் அது லாக் ஆகிரும், இங்கே தான் ரன் ஆகும். இப்படி தான் ரெண்டு பக்கமாக ரிப்பன் மாறி மாறி போயிட்டே இருக்கும். அப்போ தான் ரிப்பனும் மேட்ச் ஆகாது, அதில் உள்ள இங்கு வந்து பேப்பரில் பதியும். அதே மாதிரி இங்கே இருக்கிற இந்த கியர் இதெல்லாம் தான் இதுக்கு மேலே இருக்கிற இந்த பார்ட்ஸ், இதில் தான் பேப்பர்லாம் ஃபிட் பண்ணி வைப்போம். இதை அப்படி மூவ் பண்ண உதவும். ஸ்பேஸ் அடிக்கும் போதும் அப்படி ஒரே அடியாக பேப்பரை கொஞ்சம் ஒரு 10 ஸ்பேஸ் 15 ஸ்பேஸ் அப்படி தள்ளி போகிறதும் இந்த இதுதான் உதவுது. இப்போ பேக் வரும்போது இப்படி ஒரு மெக்கானிசம் இருக்குது. அதில் அழகாக பேக் வரும் பாருங்கள். இப்படி தான் பேக் கொண்டு வருவாங்க. அதே மாதிரி இதில் ஃபுல்லாகவுமே உள்ள நிறைய ஸ்ப்ரிங் ஆட்டிருக்கும். இதுக்கு உள்ளாடி நிறைய ஸ்ப்ரிங் இருக்கும், பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் மேலே இருக்கிறது. இது வந்து பேப்பரில் லிமிட் செட் பண்ணுறதுக்கு, அதாவது பேப்பரில் எவ்வளோ தூரம் டைப் பண்ணணும் அப்படிங்கிறது, அந்த தூரம் போனோன்னே ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிரும். இது வழியாக தான் பேப்பரை உள்ளே வைக்கணும். உள்ளே வைக்கும்போது இப்படி இந்த 2 சைட்லேயும் கைப்பிடி இருக்குது பாருங்கள். இந்த கைப்பிடி மூலமாட்டு அப்படி சுத்தம்.
சுற்றும்போது இன்னும் கீழே எல்லாம் சின்ன சின்ன ரோலர்ஸ் இருக்குது. இதெல்லாம் மட்டும் சேர்ந்து பேப்பரை இந்த வழியாட்டு உள்ளே கொடுத்து பேப்பர் இந்த வழியாட்டு வரும்போது அதில் டைப் பண்ணுறோம். அடுத்தது இப்போ பேப்பரை செட் பண்ணிவிட்டு இப்போ டைப் பண்ணுறோம். ஒவ்வொரு லைனாக டைப் பண்ணணும். ஒவ்வொரு லைனாக டைப் பண்ணும்போது இந்த ஹேண்டில் இப்படி தள்ளலாம் போதும். ஒவ்வொரு அந்த லைனுக்கு இருக்கிற ஸ்பேஸ் வரும். ஒவ்வொரு லைனுக்கும் உள்ள கேப்பை இந்த சின்ன ஹேண்டில் மேலே மட்டும் கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ 3ல் வச்சானா ரோலர் நல்லா ரோல் ஆகும். 1ல் வச்சா அதுக்கு தக்கன ஒரு சின்ன கேப் வரும். அதே மாதிரி இது எப்படின்னா இங்கே ஒரு கியர்லாம் இருக்குது. தள்ளும்போது இந்த மாதிரி தான் ஒர்க் ஆகுது இது. அடுத்து இங்கே பின்னாடி சின்ன சின்ன பல் சக்கரம் இருக்குது, கியர், அதாவது ரேக் அண்ட் பினியன் மாதிரி. இது வந்து ஒரு சின்ன ரப்பர் மாதிரி போட்டது. இது மூலமாக தான் ஒரு சின்ன டென்ஷன் ஒரு ஸ்ப்ரிங்கில் க்ரியேட் ஆகிருக்கும். அதை ஏற்கனவே பார்க்கும்போது ஒரு சின்ன மோட்டார் மாதிரிலாம் இருந்ததில் போய் இது ஜாயிண்ட் ஆகும். அது மூலமாட்டு இந்த கேரேஜ் வந்து அங்கே இங்கேயும் போயிட்டு வரும், மூவ் ஆகும். பாருங்கள், இங்கே நிறைய சின்ன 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 கம்பிகள் தட்டுகள்லாம் இருக்குது. அடுத்ததாக இந்த கேரேஜ் எப்படி அங்கங்கே மூவ் ஆகுன்னா, இப்போ இந்த பார்ட் வந்து அந்த டைப்ரைட்டரோட கீழே உள்ள பார்ட்ஸை கூட ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். முதல்ல கலத்தும் போது பார்த்தோம். இதுக்கு இப்போ கீழ்ப்பக்கம் இருக்குது, இதுதான் மூவ் ஆகிட்டு இருக்கும். இது எப்படி மூவ் ஆகுன்னா, சொன்ன இதில் ஒரு ஸ்ப்ரிங்கில் உள்ள டென்ஷன் மூலமாட்டம் அப்படியே இருக்கும். இது வந்து இந்த பினியன் மாதிரி இருக்கிறத, இந்த ரேக் மாதிரி இருக்கிறத லாக் பண்ணி வச்சுருக்குது. இப்போ இதை ரிலீஸ் பண்ணோன்னா பாருங்கள், நிற்குதா? இதை எடுத்தோன்னே அங்கே இங்கேயும் போயிட்டு வரும். இந்த மாதிரி தான் மூவ் ஆகுது. இப்போ நம்ம ஸ்பேஸ் அடிக்கும்போதோ ஒரு முறை லைட்டாக ஸ்பேஸ் தட்டோம். அதே மாதிரி கீழே இன்னொரு லாக்கிங் மெக்கானிசம் இருக்கும். அதுவும் பயன்படுத்தி ஒவ்வொரு ஸ்பேஸ் ஆகிட்டு மூவ் ஆகுது. இப்போ ஒரேடியாக போகும்போது இன்னொரு பட்டன் உண்டு. அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது அந்த லாக்கிங் மெக்கானிசம் ஒர்க் ஆகாது. அப்போ இப்படி ஃபுல்லும் போயிட்டு வரும். இப்போது இந்த பார்ட்டை சுற்றி இருக்கிற கவரையும் கலத்தி காமிக்க போகிறேன். இதுக்கு இந்த நெட் அடுத்து இதுக்கு பின்பக்கம் ஒரு 4 நெட் உண்டு. அது எல்லாத்தையுமே கலத்தணும். இந்த கவராக உள்ளது கலத்திக்கிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ சைடில் உள்ள கவரெல்லாம் கலத்தியாச்சு. இப்போ உள்ள என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த சைடில் நிறைய மெக்கானிசம் இருக்குது. இது இருக்குன்னா இது வந்து எவ்வளோ அழுத்தமாட்டு பேப்பரில் இங்கு பதியணுங்கிறத கண்ட்ரோல் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பின்பக்கம் பாருங்கள், அதே மாதிரி இங்கே ஒன்று இருக்குது. இதெல்லாம் எப்படி நம்ம இப்போ கேப்ஸ் லாக் போடுறோம், அது மாதிரி இங்கேயும் இருக்குது. இது வந்து ஷிஃப்ட் மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ இப்படி அடிக்கும்போது கேபிட்டல் லெட்டர் ஆகும். கேப்ஸ் லாக் பண்ணணும்னா கேப்ஸ் லாக் ஆகிடுது.
ஷிஃப்ட். இது வந்து ஷிஃப்ட் பட்டன் மாதிரி ஒர்க் ஆகும். நம்ம இந்த ஸ்மார்ட் ஃபோனில் லேப்டாப் கீபோர்ட்லலாம் இருக்கிற ஷிஃப்ட் பட்டன் மாதிரி இது வந்து கேப்ஸ் லாக் மாதிரி ஒர்க் ஆகும். ஒவ்வொரு பட்டனு கூடயுமே இங்கே இருக்கிற சின்ன தகடு மாதிரிப்பட்ட கம்பி எல்லாமே லிங்கிங்கில் இருக்கும். அது மூலம் மட்டும்தான் எழுத்துக்கள் அச்சு பதியுது. இந்த இடத்துல தான் இதில் தான் எல்லாமே எழுத்துக்களை மட்டும் கேஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, வார்த்து இதில் தான் பதிச்சு வச்சுருப்பாங்க. இது மூலம் மட்டும்தான் இந்த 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 எழுத்துக்கள் வந்து இந்த ரிப்பனில் படும்போது அதில் உள்ள இங்கு வந்து அந்த அழுத்தம் மூலமாட்டு பேப்பரில் பதியும். பாருங்கள், எல்லாமே கம்பி கம்பியாக தான் இருக்கும். இதுக்குள்ளே நிறைய ஸ்ப்ரிங் இருக்குது, கூர்ந்து பார்த்தா தெரியும். ஒவ்வொரு தகடுலையும் ஸ்ப்ரிங்கு கொடுத்துருப்பாங்க. இந்த பெரிய வெளியில் வர கம்பிகள்லாம் ஸ்பேஸ், அந்த மாதிரி பேக் ஸ்பேஸ் அதுக்குள்ளதான கம்பி. இது வந்து இந்த பின்னாடி வர்றதெல்லாம் கேரேஜை மூவ் பண்ணுறதுக்கு. உள்ளே தெரிகிற வரிசையாக தெரிகிற தகடெல்லாம் ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் உள்ளது. பார்க்க பிரமிப்பாக இருக்கும். ஏறக்குறைய ஒரு 4-5 கிலோ வெயிட் இருக்கும். இவ்வளோமே மேலே உள்ளதெல்லாம் சேர்த்தா எப்படியும் ஒரு 7-8 கிலோ வெயிட் வரும். இப்படி தான் பழைய காலத்துல எல்லாம் டைப் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு சின்ன சாம்பிளுக்காண்டி எப்படி டைப் பண்ணுறாங்க எல்லாத்தையும் திரும்ப பொறுத்திக்கிட்டு ஒரு பேப்பர் வாசி எப்படி டைப் பண்ணியிருப்பாங்கன்னு காட்டி தர போகிறேன். இந்த மேலே உள்ள கேரேஜ் மட்டும் ஃபிட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். A4 ஷீட்டு, அதை இப்படி வச்சுட்டு ஏதாவது ஒரு பக்கம் ரோலில் தான் ரோல் பண்ணணும். இப்போ சில சமயங்களில் இப்படி போய் லாக் ஆகிரும். அப்போ இதோ இருக்குல்ல, இந்த பட்டன் அமுக்கும்போது கீழே வந்துடும். அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா, இந்த பட்டன் வந்து இது கூட ப்ரெஸ் ஆகிருக்கும். இப்போ எல்லாமே கீயுமே அடிக்கும்போது இங்கே ஒரு லிங்க் வந்து இதில் வந்து இந்த நம்மளை பார்த்து வெளியில் வரும். அப்படி வரும்போது தான் லாக் ஆகிட்டு இருக்கும். அப்போ இந்த பட்டன் அமுக்கும்போது இந்த கம்பி வந்து உள்ளே போய் தள்ளி விட்டுரும். அப்போ கீ வந்து ஜாம் ஆகாது. இந்த ரிப்பனில் வந்து இங்கு குறவாக இருக்குது, அதனால் பதிகிறது தெரியல. இன்னும் ஒரு கருப்பு புள்ளி பதிஞ்சிருக்குது. ஒரு கருப்பு புள்ளி பதிஞ்சிருக்கு, தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ லிமிட் செட் பண்ண முடிஞ்சு, அதனால் திரும்ப கொண்டு வரணும். சைடில் இருக்கிற இந்த கீ அமுக்குனா நம்ம மேனுவலாக எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த அலாரம் சவுண்ட் வந்து இப்போ நம்ம வந்து இங்கே தான் லிமிட் செட் பண்ணியிருக்கோம். இந்த லிமிட்டுக்கு பக்கத்தில் நெருங்கிட்டோங்கிறத இந்த அலாரம் சவுண்டு இண்டிகேட் பண்ணும். ஒரு ஸ்பேஸ் உள்ளது பாருங்கள். அதே மாதிரி இங்கே மேலே இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது. இப்போ இந்த கம்பி இருக்குதுல்ல, இது உயரம் பாருங்கள்.
இப்போ பேப்பர் வருது. இப்போ ரோலர் மட்டும்தான் ரோல் ஆகும். அது எப்படின்னா, டோர் இருக்குது. இந்த லெவரை நம்ம புஷ் பண்ணும்போது ரோலர் ஃப்ரீயாக தான் ரோல் ஆகும். அதை மேலே விடும்போது தான் லாக் ஆகும். அது எப்படின்னா, இதில் கீழ்ப்பக்கம் மரத்தாலான ஒரு 4 ரோலர் இருக்கும். என்ன இருக்குது, நம்ம இந்த லெவரை ப்ரெஸ் பண்ணும்போது அந்த லெவர் எல்லாமே இந்த ரோலர்ஸ் லூஸ் ஆகிரும். அதனால் பேப்பரை தள்ள முடியாது. இந்த மாதிரி நிறைய வீடியோகளுக்கு நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதோட லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.